வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா KUBOTA MU 4501 மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்துருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2022 மாடல். இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டிங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் தாங்க வருது. ஆயில் பிரேக்கு, டோல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இல்லைங்க, டாப் மட்டும்தான் அங்கே இருக்குது. ஓக்கு பெட் இல்லை, கை சைடு சைடு சேனல் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பரும் ஓக்கு பெட் இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே கம்பெனியில் அந்த ஒரிஜினல் டயர் தாங்க, ஃபுல் டயர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்திங்கன்னா வெறும் 10 மணி நேரம் தாங்க வண்டி டோட்டலாக ரன் ஆயிருக்கு. சேர் ஓடாத வண்டி. புக் கண்டிஷன் பார்க்கும்போது இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டிங்க. வாங்குறவங்க பேர்லேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தந்துடலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மதுரை பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க.